நண்பர்களே, நீங்கள் பார்த்து சாம் கான்டுவேட் ஆக்சுவலி மக்களே குட் மார்னிங் எல்லாருக்கும். இப்போ மார்னிங் பார்க்கலாம் குட் மார்னிங், ஆஃப்டர்நூன் பார்க்கலாம் ஆஃப்டர்நூன், நைட்டு பார்த்தீங்கன்னா குட் நைட் இல்லை குட் ஈவினிங். ஸோ என்ன மேட்டர்னா, இப்போ நம்ம நேற்று வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லி இந்த ஆவக்காடை வந்து நான் ரைப்பன் பண்ண வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு ரைப்பன் ஆயிருக்கா பார்க்கலாம். அங்கே ஆகலைன்னா போயிட்டு பார்க்கலாம் ஆயிருக்கான்னு சொல்லிட்டு இதுக்குள்ளே வச்சோம். கொஞ்சம் ஆயிருக்கா பார்ப்போம். கொஞ்சம் ஆயிருக்காண்ணா லைட்டாக இங்கே தெரியுதாங்க மேலே. ஆக்சுவலி எப்போதும் நீங்கள் ரைப் பண்ண பாருங்க மேலே அழுத்தி போகணும். ஆயிருக்கு இன்னும் கொஞ்சம் ஆகணும், லைட்டாக ஆகணும். ஏன்னா இங்கே பாரு இங்கெல்லாம் கொஞ்சம் ஆடாது. நல்லா என்ன பண்ணணும், நல்லா உள்ள சொரு வைக்கிறேன். இதுக்கு மேலே சொரு வைக்கணும்னா நான் போயிட்டு வந்த வருஷம் மட்டும் அந்த ப்ராடக்ட் வந்து நம்ம இங்கே வச்சுருந்தோம். இதில் ஆயிருக்கா பார்க்கலாம். இதாவது ஆயிடுறி சாப்பிடுவேன், வேறு முடியல. நண்பர்களே ஆடிச்சு நண்பர்களே, சூப்பரா செம்மையாக பார்க்க ஆயிடுச்சு மம்மி. இல்லை ஃபுல்லாகவே ரைப் ஆயிடுச்சுடி நண்பர்களே, ஃபுல்லாக ரைப் ஆயிடுச்சு நம்மளே. சரி இதை கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதிலே கட் பண்ணி பார்க்கலாம். பா சூப்பராக ஆகிட்டு இருக்குங்க, செம்மையாக இருக்குது. நீங்கள் பார்க்கலாம் தெரியுதா. நேற்று வந்து நம்ம வைக்கும் போது ஆடா அந்த பழைய வீடியோ நீங்கள் வேணா போய் பார்த்துருவாங்க. அப்படியே ஜூஸ் போட்டுடலாம் திரும்ப போயிட்டு. கெட்டியாக இருக்கும், ஏன்னா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ செம்ம மெத்தடாக இருக்குங்க இது ரைப்பன் பண்ணுறது, ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஒரு ஆப்பில் வாங்கி இது கூட வச்சுங்களா ரைப் பண்ண இது. ஸோ இப்போ என்ன பண்ணலாம் அப்படியே நம்ம பண்ணிடலாம் நண்பர்களே. சக்கரை போட்டு குடிங்க, இல்லை உங்களுக்கு டேஸ்ட் வேணுன்னா கொஞ்சம் பாலும் சக்கரையும் போட்டு குடிங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு லைட்டாக அந்த கசப்பு டேஸ்ட் இருக்குது. லைட்டாக ஹனி போட்டு கூட அந்த ஹனி டேஸ்ட் சத்தியமாக இல்லை, இந்த ஆவக்காடை டாமினேட் பண்ணிச்சு. அதை கம்மியாக என்ன பையனா ஹனி ரொம்ப போட்டால் தொண்டை ஒரு மாதிரி கவரல் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம நார்மலாக கோல்டு இல்லைனா என்ன பண்ணுறோம், கோல்டு வந்து எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்துடும். ஸோ அதுவும் இருக்குது. ஸோ அதான் பார்த்துக்கோ, ஹனி ரொம்ப தேன் ரொம்ப யூஸ் பண்ணாதீங்க. சர்க்கரை வேணால் ஆட் பண்ணிக்க, ஒன்றும் ப்ராப்ளம்லாம் இல்லை. ஏன்னா அது குட் ஃபேட் தான். ஸோ அதனால் சர்க்கரை அவ்வளோ வந்து உங்களுக்கு இது பண்ணாது. ஸோ நல்லா இருக்குது நண்பர்களே. ஸோ மக்களே ஆக்சுவலி நம்ம கண்டென்ட் நம்ம சேனலில் வந்து 2 நாள் வீடியோ போடல. ஸோ அது காரணம் வந்து நான் சொல்கிறேன் என்னான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எனக்கு உடம்பு சரியில்லை, அதான் கொஞ்சம் உடம்பு சரியாக இருக்குது. லைக் நார்மலாக லைக் இந்த கிளைமேட் சேஞ்ச்னால ஆகலான்னு நினைக்கிறேன். ஏன்னா த்ரோட்லாம் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்தது. சரி நானும் நார்மலாக விட்டுட்டேன். சரி ஓகே அன்கம்ஃபர்டபுளாக இருந்தேன். அப்புறம் பார்த்தா கொஞ்சம் ஜுரமே வந்தது. ஸோ உங்களுக்கு அதுமாரி இருந்ததுன்னா கன்ஃபார்மாக வந்து உடனே பாருங்கள், எல்லாம் மாற்றி எடுத்துருங்க. நான் என்ன பண்ணேன், அசால்ட்டாக விட்டுட்டேன். சரி நார்மலாக இதாக இருக்குன்னு சொல்லி சுடு தண்ணி காஃபி டீ அதுமாதிரிலாம் குடிக்கலான்னு ட்ரை பண்ணேன். பட் ஆனால் எதுவுமே ஒர்க் ஆகாது. நீங்கள் மாத்திரை போட்டால் ஒண்டி தான் உங்கள் பாடிக்கு வந்து அது ரியாக்ட் ஆகும். எனக்கு ரொம்ப கொஞ்சம் சிக்கமாகிடுச்சு 2 டேஸாக. ஸோ அதனால் தான் எனக்கு கன்ஃபார்மாக எனக்கு வீடியோ நான் போட்டுருவோன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்ம் வீடியோ போட்டு தான் ஆகணும். நிறைய பேர் வந்து என் கேமரா பற்றி கேட்டிருந்தீங்க, என்ன கதைன்னு சொல்லிட்டு. நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்கல, நிறைய கேட்டிங்கன்னா அப்புறம் கேமரா CINECAMERA அதை பற்றி காட்டுங்கன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அதை பற்றி ஃபுல்லாக நான் இன்றைக்கி அன்பாக்சிங் பண்ணி காட்டுறேன் உங்கள்கிட்ட. ஆல்ரெடி அன்பாக்சிங் பண்ணோம் நம்ம. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறேன், நீங்கள் காட்டி உங்களுக்கு அது எப்படி இருக்குது. ஏன்னா ஆக்சுவலாக இப்போ நானும் கற்றுட்ருக்கேன். ஆக்சுவலி அதை பற்றி சுத்தமாக எனக்கு ஃபுல்லாக தெரியல. ஸோ என்னென்ன இருக்குது, அதில் என்னென்ன குத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். கேமராவில் என்னென்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு நான் சொல்லிடுறேன். கொஞ்சம் லைக் ஆக்சுவலி இந்த கேமரா வந்து நீங்கள் சினிமா லைனுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். பேட்ரியும் ரொம்ப நிற்காது. ஆக்சுவலி லைக் நான் யூஸ் பண்ணி எனக்கு எவ்வளோ நேரம் வந்ததுன்னா 20 மினிட்ஸ் தான் வந்தது. ஆனால் கிளாரிட்டியாக அடிச்சுக்கவே முடியாது. ஆக்சுவலி நான் காட்டுறேன் உங்களுக்கு வீடியோ. நான் கலர் கிரேட் ஒர்க் பண்ணிட்டு அந்த வீடியோவை நான் எடுத்தேன். ஆக்சுவலி நான் டிஐ பண்ணுறதுனால கொஞ்சம் டிஐ தெரியும் எனக்கு. டிஐனா கலர் கிரேடிங் சொல்கிறேன். ஸோ இட் வாஸ் ஸோ குட்ங்க. ஏன்னா சீரியஸாக சொல்கிறேன், A7S3 யூஸ் பண்ணியிருக்கேன் என்னோடய சோனி கேமரா. ஸோ அதுவும் இதுவும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது சோனி ஒன்றுமே இல்லாத மாதிரி தோணுது. லைக் இதோட குவாலிட்டி, இதோட கலர்ஸ் வந்து அவ்வளோ கிறிஸ்பாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஆக்சுவலி ஒரு மூவி பார்க்குற எஃபெக்ட் எனக்கு தோணுச்சு. ஸோ செம்மையாக இருந்தது.
அதே ஆனால் என்ன வந்துட்டு இவங்க பேட்டரி யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்க, இதுதான் அவங்க பேட்டரி எல்பி. இந்த பேட்டரி தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, எல்பி. ஸோ நைஸ் தான். நீங்கள் என்ன பண்ண, நான் கேமரா ஸ்விட்ச் பண்ணிடுறேன், அந்த கேமரா போகிறேன். அப்போ தான் வந்து நல்ல குவாலிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கும். இதிலே ஆக்சுவலி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேமரா ஃபுல்லாக பார்த்துடலாம் எப்படி செட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பேக்ரவுண்ட் கொஞ்சம் முக்கியம் தான் இருக்கும். ஸோ பரவாயில்ல. லெட்ஸ் கோ லெட்ஸ் கோ லெட்ஸ் கோ லெட்ஸ் கோ. ஃபோக்கஸ்டாக இருக்குண்ணா, ஃபோக்கஸ் ஃபோக்கஸ். ஓகே, நார்மலாக நம்மகிட்ட நான் செட்டிங்காக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். போன வாட்டி நான் காட்டினேன். வில்ட்ராக்ஸோட இது சத்தியமாக தெரியாது நினைக்கிறேன். வில்ட்ராக்ஸோட இது என்ன பண்ணால் நம்ம கலர் கிரீன் பண்ணதால நார்மலாக வந்து இந்த நாள் நம்ம கலர் கிரேட் பண்ணுவோம். பக்காவாக ஃபோக்கஸ்டாக இருக்கும். ஏன் சொல்கிறேன்னா, மேனுவல் ஃபோக்கஸ்லேருந்து ஆட்டோ ஃபோக்கஸ் மாதிரி. ஸோ நார்மலாக வந்துட்டு எங்களுக்கு என்ன கொடுத்துருவாங்கன்னு தெரியும், வில்ட்ராக்ஸ் கொடுத்துருவாங்க. வில்ட்ராக்ஸோட இது எதுக்குன்னா அடாப்டர். ஆக்சுவலி நீங்கள் வந்து எந்த லென்ஸும் போட முடியாது இதுக்கு. லைக் அனோமார்பிக் லென்ஸுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி சினி லென்ஸு. அந்த சினி லென்ஸ் என்ன பண்ணோன்னா, இப்போ நான் எடுக்கிறது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, லைக் ஒரு ஸ்கொயர் டைப் ரெக்டாங்கிள் டைப்பில் இருக்கும். அனோமார்பிக் லென்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சினிமேட்டிக் லெவல் தரும். லைக் ஒரு வைட் ஆங்கிளை காட்டும். ஆனால் எப்படி சொல்கிறதுனா, லைக் இப்படி இருக்கிறதோட இப்படி இருக்கும். உங்களுக்கு புரியுதா? ஸோ அது நான் படிக்கல, லைக் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். யூடியூப்பில் பார்த்தா அவங்களே சொன்னாங்க பற்றி. ஸோ அதனால எனக்கே தெரிஞ்சுது, ஏன்னா சத்தியமாக எனக்கே தெரிஞ்சிருக்காது. ஸோ இப்போ பக்காவாக இப்போ நம்ம என்ன பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு லென்ஸு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு கன்ஃபார்ம் உங்களுக்கு எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கு நான் என்ன வாங்கினேன்னா 50mm லென்ஸு வாங்கினேன், கேனோனோட லென்ஸு. ஏன் இது வந்து நான் வாங்கினேன்னா, இதுதான் ரொம்ப சீப்பாக இருந்தது, அதுவும் பெஸ்ட்டாகவும் இருந்தது. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம இப்போது ப்ராக்டிஸ் பண்ணுறது 2 விஷயம் ப்ராக்டிஸ் பண்ணோம். மேனுவல் ஃபோக்கஸ் ப்ராக்டிஸ் பண்ணோம். ஏன்னா மேனுவல் ஃபோக்கஸ் கொஞ்சம் முன்னாடியே தெரியும் சொன்னால் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் இதே நம்ம வந்து எடுத்தோன்னா இதில் 1.8 இருக்குது அப்பேச்சரு. ஸோ நீங்கள் பேக்ரவுண்ட் ப்ளரியும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்போ திடீர்னு உங்கள்கிட்ட ஒரு 1.2 1.4 லைக் அப்பேச்சர் இருக்கிற லென்ஸ் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் டப்புன்னு வந்து மெர்சலாக மாட்டீங்க. ஏன்னா ஒரு கேரக்டரை ஃபோக்கஸ் பண்ண சொன்னாங்கன்னா பக்கா நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண தெரியும். பேக்ரவுண்ட் வந்து நல்ல டெப்த் ஆஃப் ஃபீல்டிங் கொடுக்க தெரியும். நீங்கள் திடீர்னு போயிட்டு ஒரு லென்ஸு 1.2 1.4 எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் தடங்களாகும், பயமாகும். இது ஃபோக்கஸ்டாக இருக்கா ஃபோக்கஸ்டாக இல்லையா, அது எல்லாருமே ஃபீல் பண்ணிப்பீங்க. எனக்கு பர்சனலாக ரொம்ப பயமாக இருக்கும். அதனால தான் நான் எப்போதும் ஆட்டோ மோட்லேயே எடுத்துக்குவேன். ஸோ இந்த லென்ஸும் நான் எடுத்துருக்கிறது வந்து 1.8 தான். ஸோ பேக்ரவுண்ட் அவ்வளோ ப்ளராக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ என்ன பண்ணலாம் இப்போது the king of the life of the inside of the நான் சொல்கிறேன் பாருங்கள், கேமரா பார்த்துலாம். நெக்ஸ்ட் இந்த ஆங்கிள் செம்மையாக இருக்குது. கேமரா பிளாக் மேஜிக் பாக்கெட் சினிமா. ஓகே, ஆக்சுவலி எனக்கு இந்த கேமராவோட லுக்கு பிடிச்சிருக்குங்க. லைக் இட்ஸ் ஸோ குட். லைக் எப்படி சொல்கிறேன்னா, அந்த கையில் பிடிக்கிற அந்த இதெல்லாம் செம்மையாக இருக்குது, செட்டிங்காக இருக்குது. ஐயோ, அவர் நிறையா இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொன்னாருங்க அந்த ஷாப்பில். என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து கேமரா யூஸ் பண்ணுறீங்க, இந்த பேட்ரி ஒன்று கொடுத்துருக்காங்க, இங்கே பாருங்க, அந்த ஒரு பேட்ரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த பேட்டரி வந்து நீங்கள் ப்ராப்பராக போடணுமா. அப்படி சரியாக போடல, இந்த இது போயிடுச்சுன்னா கிட்டத்தட்ட 25,000 ரூபாய் கொடுத்து நீங்கள் பேட்டரி எக்ஸ்ட்ரா ஆகும். ஆக்சுவலி இங்கே சாஃப்ட்வேர் தான் ஆக்சுவலி செம்ம வேறு இல்லை. ஒரு ஸ்டூடியோ சாஃப்ட்வேர் ஒரு ஸ்டூடியோ கலர் கிரேடிங்கை வந்து எக்ஸ்டெண்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். ஆக்சுவலி சினிமா லெவலுக்கு எடுத்துகிட்டு போகலாம். சினிமா லெவலுக்கு இல்லை, சினிமாவுக்கும் இதில் தான் ஆக்சுவலி கலர் கிரேட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்துருக்கீங்க. டிஐலாம் லைக் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தெரியலனா டிஐனா கலர் கிரேடு. இப்போ ஒரு படம் வருதுன்னா கலர் கிரேட் பண்ணாமே வராது வெளில. ஏன்னா ஒரு ரூமுக்கு ஒரு கலர் இருக்கும். ஸோ அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட், இப்போ கலர் இருக்குல்ல, அந்த கலர்ஸ்னால இப்போ சில படம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சேடாக காட்டணும்னா பிளாக் அண்ட் ஒயிட்டில் காட்டுவாங்க. ஒரு மூவிக்கு ஒரு கலர்ஸ் இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு படம் வந்து கலர் கிரியேட் பண்ணாமல் வெளியே வர சான்ஸே இல்லை. ஸோ எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ நம்ம இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம், பேட்டரி பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப காண்டாக இருந்தது. நான் பேட்டரியை யூஸ் பண்ணுறது இல்லை. இதுக்கு ஒரு சின்ன அடாப்டர் வாங்கிட்டேன், இந்த LP6 அதுக்கு அடாப்டர் வாங்கிட்டு இது ஒன்லி பேட்டரி ஒன்றா சார்ஜ் பண்ணிட்டுருக்கேன். எவ்வளோ சார்ஜ் இருக்குன்னு தெரில, நான் ஃபுல்லாக போடல. ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், லென்ஸ்லாம் போடுறது மாதிரி என்னென்ன செட்டிங் இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டரி போட்டு. இன்னொரு பிரச்சனையும் இருக்குங்க, இந்த அடியில் பேட்டரி போடுறது இல்லை, இந்த பேட்டரி போடுற இந்த சப்ஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது எடுக்க நான் கிட்டத்தட்ட ஒரு 10 minutes கஷ்டப்பட்டுருந்தேன். சோனியில் வந்துட்டு டப்புன்னு வந்துடும். இதில் வருதா பாருங்கள்,
ஆனால் ஆக்சுவலாக நல்லது தான். இப்போ திரும்பியும் கஷ்டப்படணுமா? ஒரு பட்டன் நினைக்கிறேன் அதில் உள்ள அப்படின்னு வந்துட்டு இப்போ இதுதான் ஓப்பன் ஆகுது. ஒரு விஷயமா சாட்டிஸ்ஃபைங்காக இருக்குது. ஓகே ஓகேங்க. ஆக்சுவலாக செம்ம சேஃப் அது. நம்ம என்ன பண்ணலாம், கேமரா வெறும் சும்மா ஆன் பண்ணி பார்க்கலாம். இங்கே தான் ஒரு பட்டன் இருக்குது. இங்கே ஒரு பட்டன் இருக்கும். அழுத்துனா லைட் எரியுதா? என்ன லைட் எரியுது? பச்சை லைட் இருந்தால் ஆன் இருக்கும். எவ்வளோ பேட்டரி இருக்குது? ஃபுல்லாக இருக்குது பேட்டரி. ஆக்சுவலி எனக்கு மெயினாக இல்லை பிடிச்ச ரொம்ப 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 பிடிச்சது இந்த ஸ்க்ரீன் தாங்க. எவ்வளோ பெரிய ஸ்க்ரீன் பாருங்கள், லிட்ரலி செம்ம பெரிய ஸ்க்ரீன். ஆக்சுவலி இது ஒரு ஸ்க்ரீன் என்ன சைஸ்னா, அந்த மானிட்டர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பெரிய பெரிய எல்சிடி மானிட்டர்ஸ் இருக்கும். ஸோ அதோட ஸ்க்ரீன் இது ஆக்சுவலி செம்மையாக இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய செட்டப்பு ஃபுல்லாகவே. ஸோ நான் ஆர்டிஸ்க்கு வந்து மேலே கொடுத்துருவேன். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோனோட இது லைக் ஃபோனோட ஸ்டாண்ட் இது. ஸோ ஆக்சுவலி நான் அதை அப்படியே இது மாதிரி யூஸ் பண்ணிட்டேன். ஸோ இதோட இது ஸோ பக்காவாக இருக்குது. ஆக்சுவலி குவாலிட்டியும் சரி எல்லாமே சரி. நான் என்ன யோசிச்சுனா சரி ஓவர் பேச்சாக இருக்கா இது, நான் வந்து செம்மையாக தான் இருக்காங்க. ஆனால் சீரியஸாக சொல்கிறேன் வேறு லெவல். இதோட ஃபுட்டேஜ் வந்து நான் லாஸ்ட்டில் ஒரு வீடியோவாக நான் போடுறேன் எப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாவை தான் எடுத்தேன். ஸோ லைக் இட் வாஸ் ஸோ குட், லைக் கிறிஸ்பாக இருந்தது. ஆக்சுவலி அந்த மூவி லுக் எனக்கு தெரிஞ்சுது. ஆனால் சரி மூவி லுக்குன்னு சொல்கிறாங்க, லைக் அது வந்து இருக்குமா இருக்காதான் நான் யோசிச்சிருந்தேன். பட் சீரியஸாக சொல்கிறேன், கேனான், நிக்கான், சோனி லைக் 3 கேமராவோட குவாலிட்டியும் நான் பார்த்துருக்கேன். அது இது முன்னாடி நிற்கவே முடியாது, சான்ஸே இல்லை, ஒன்றுமே இல்லை இது முன்னாடி. லைக் இட் வாஸ் ஸோ குட்ங்க, சீரியஸாக சொல்கிறாங்க. லைக் அச்சுக்கு ஆளே இல்லை. அதுமாரி நான் எப்படி கேட்டுருந்தீங்க, நான் ப்ரோ கேமரா வாங்கிங்க ஆட்டே இல்லை எங்களுக்கு பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு. அதனால தான் சரி ஒரு ஸ்மால் இது பண்ணிட்டேன். கேமரா எங்கே வச்சு எடுக்கிறாமோ அப்படி பண்ண மாதிரி வச்சு எடுக்கிறேன். ஸோ அதான் நீங்கள் உங்கள் கண்டென்ட் ரொம்ப பிடிச்சிருக்கோம். நீங்கள் இனிமேல் ஜிம் கண்டென்ட், ஃபுட் கண்டென்ட் எல்லாமே நம்ம ப்ளாகில் வரும். ஸோ ப்ளாக் கண்டினியூஸாக பாருங்கள். லவ் யூ ஆல், ஸ்டே டியூன்.